தமிழ் வருடப்பிறப்பு அன்னைக்கு நாள் இரவே ஒரு தாம்பாளத்துல மா பலா வாழை முக்கணிகளை வச்சு வெற்றிலை பாக்கு வச்சு ஒரு எலுமிச்சம் பழம் வச்சு அதுக்கப்புறமா நாணயங்கள் இல்லைன்னா ரூபா நோட்டு தங்கமோ வெள்ளியோ அதுல வச்சுட்டு ஒரு கண்ணாடி வச்சுட்டு படுத்துறணும். காலையில எழுந்து நம்ம அதை முதல்ல பாக்குறது அப்படிங்கறதை கணிக்காணுதல் அப்படின்னு சொல்லுவோம். இப்ப ஆண்டு முழுக்க நீடித்த ஆயுளும் நிறைந்த செல்வமும் நமக்கு கிடைக்கும். தமிழ் வருடப்பிறப்பு அன்னைக்கு நாள் இரவே ஒரு தாம்பாளத்துல மா பலா வாழை முக்கணிகளை வச்சு வெற்றிலை பாக்கு வச்சு ஒரு எலுமிச்சம் பழம் வச்சு அதுக்கப்புறமா நாணயங்கள் இல்லைன்னா ரூபா நோட்டு தங்கமோ வெள்ளியோ அதுல வச்சுட்டு ஒரு கண்ணாடி வச்சுட்டு படுத்துறணும். காலையில எழுந்து நம்ம அதை முதல்ல பாக்குறது அப்படிங்கறதை கணிக்காணுதல் அப்படின்னு சொல்லுவோம். இப்ப ஆண்டு முழுக்க நீடித்த ஆயுளும்